ஹாய் காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சளி இருமல்னு வந்துட்டால் பெரியவங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களாக இருந்தாலும் சரி ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி டைமில் இது மாதிரி ஒரு கஷாயம் நம்ம வச்சு கொடுத்தோம்னா அவங்க தொண்டைக்கும் சரி, சளி குறையிறதுக்கும் சரி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன், வரமல்லி. அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். மிளகு பார்த்திங்கன்னா ஒரு 7 மிளகு, சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக துளசி எடுத்திருக்கேன், நல்லா அலசிட்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பெரிய சைஸ் இலையில் ஓமவள்ளி இலை ஒரு 5 இலை எடுத்திருக்கேன். சின்ன சைஸாக இருந்தால் ஒரு 6 இலை எடுத்துக்கோங்க. சுக்கு பொடி அரை டேபிள் ஸ்பூன், மஞ்சள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சின்ன உரலில் போட்டு இடிச்சுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா மல்லி 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன் இல்லையா, அதை சேர்த்திருக்கேன். அது கூடவே மிளகு 7 மிளகு எடுத்து வச்சதை சேர்த்திருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு, அதையும் நல்லா சேர்த்து இடிச்சுக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இடிச்சுக்கலாம். இதை நீங்கள் மிக்சியில் கூட அரைக்கலாம், பட் அதை விட நீங்கள் இடித்து செஞ்சிங்கன்னா அதோடய ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா இடித்து எடுத்தாச்சு, இந்தளவுக்கு இடித்து எடுத்தாச்சு. இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்க ஓமவள்ளி இலையை நல்லா நசுக்கி விட்டு சேர்த்திக்க போகிறோம். ஓமவள்ளி இலையும் துளசியும் எடுத்து நல்லா கையில் நல்லா 1க்கு 2 நல்லா பிணைஞ்சு விட்டு சேர்த்திக்கலாம். அப்போ தான் அதோட அரோமா ஃப்ளேவர் எல்லாமே வெளியில் வரும். இது கூடவே மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு, அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற சுக்கு பொடி, அதுக்கப்புறம் இடித்து வச்ச மல்லிக்கலவையும் அது கூட சேர்த்திக்க போகிறோம். இப்போ இது கூட நமக்கு தேவையான அளவு தண்ணி, இப்போ எவ்வளோ பேர் குடிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. நான் 2 பேர் குடிக்கிற மாதிரி செஞ்சுருக்கேன். 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வர மாதிரி வச்சுருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக இன்க்ரீடியண்ட்டை சேர்த்திக்கோங்க, சேர்த்து தண்ணி அதிகப்படுத்திக்கோங்க. இதை இப்போ நல்லா கொதிக்க விடுவோம். அந்த பச்சை இலையெல்லாம் நல்லா எக்ஸ்ட்ராக்ட் ஆகி நல்லா கொதி வரணும். அந்த மாதிரி 4-5 கொதி வந்ததுக்கப்புறமா நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா கலந்துக்க போகிறோம். நாட்டு சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு கலந்துக்கோங்க. இதுலேயே நான் இன்னொரு சின்ன டிப் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்படி கஷாயமாக குடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா ஓமவள்ளி இலை, துளசி, துணுத்தி பச்சை இது எல்லாத்தையும் பச்சையாக அரைச்சி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். 5 ml அளவுக்கு நம்ம காலையில் வெறும் வயிற்றில் கொடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இதை நம்ம வடிச்சுக்க போகிறோம். இதை ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நான் வடிச்சுக்கிறேன். இது குடிக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் கூட கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சாப்பிட்டு 1 hour கழித்து நீங்கள் இந்த கஷாயத்தை கொடுக்கலாம். உங்களுக்கு குழந்தைங்க ரொம்ப காரம் சாப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறவங்க நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் பதிலாக கொஞ்சம் எச்சா போட்டுக்கோங்க. இல்லை காரம் கொஞ்சம் காட்டம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க 2 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக கம்மியாக போட்டுக்கோங்க. சளி இருமலுக்கு இது நல்லாவே கேட்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.